ரோமாக்கு காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே இருக்குது. அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துடலாம். ஏன்னா வைரல் ஃபீவர் இருந்துச்சு, என்ன பண்ணுறது. ஆமாம், என் கண்ணில் வேற பிள்ளைக்கு தண்ணி வருது, டார்ச்சர் பண்ணுது. அவங்க அப்பா தான் மாட்டினாரு. உடம்பு சரியில்லைனாலே பிள்ளைங்க நைங்கும். ரோமா அவங்க அப்பாவை தான் போட்டு படுத்திட்டு இருக்கா. என் பேக்கில் ஒன்றுமே இருக்காது, அப்புறம் எதுக்கு பயம்? ஏன் அப்படம் ஊசி போட சொல்லவா? ஊசி போட சொல்லவா? வேணாமா? அப்புறம் எப்படி உடம்பு சரியாகும்? இப்போ ஊசி போடுறாங்க உனக்கு, சேட்டை பயங்கரமாக செய்கிற. பண்ணுவேன், சொல்லுவேன். சேட்டை பண்ணுவியா? அப்போ வாயில் வரலை, வாயில் வரலை. ஃபிங்கர் ஆன் யுவர் லிப்ஸ். சோ ரோமாக்கருடைய காய்ச்சல் சரியாயிடுச்சு. நானும் எங்கள் அம்மாவும் கொஞ்சம் ஷாப்பிங் போகிறோம். மங்கள் வரையும் போகிற வேலை இருக்குது. நானும் மம்மியும் கிளம்பிட்டோம். மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் மம்மியை கூட்டிகிட்டு போகணும். கிளம்பிட்டாங்க, ஏன்னா அவங்க வெளில போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களை கிளம்பி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். சரசு பாப்பாலாம் வீட்டில் இருக்காங்க. நாங்கள் 3 ரோசஸும் வீட்டில் அழகாக அங்கங்கே கிடக்கிறோம். ரோமா பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அங்கிட்டு போய் ஓவர் எடுத்துகிட்டு போய் படுத்துருக்கு. ஓர்வேல அவங்க அப்பாவோட டிஷர்ட், எப்போவுமே அவங்க அப்பாவோட டிஷர்ட்டை விட்டு வைக்காது. பிரசித்தியா பாருங்க, அவள் இந்த பக்கம் ரோம் பண்ணிகிட்டு இருக்கா. மம்மியும் அப்பனும் எங்களை விட்டுட்டு ஷாப்பிங் போயிருக்காங்க. நான் தான் முக்கியமாக இந்த மம்மியை அனுப்பிச்சி விட்டேன். பயபுள்ள என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டிலே இருந்துருந்தால் அவங்களுக்கு எப்படி ஆகிடுதுன்னா ஹோம் சிக் மாதிரி ஆகிடுது. ஓகேங்களா? அதனால் வந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நான் போயிட்டாங்க மம்மி வெளில போங்க அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். நானும் அப்படியும் தான் பிளான் பண்ணோம் இதை. ரோமா வா சாப்பிடலாம் வா. அம்மி ரொம்ப நாள் கழிச்சு ஷாப்பிங் போயிருக்கீங்க, என்ன வாங்கினீங்க? ஒரு கிளிப்பு, இந்த பழம் மூடி ஒன்று. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்னு எல்லாம் கருப்புலேயே வாங்கிருக்கீங்க. கருப்புல இது என்னமோ ப்ரௌனிஸ் தான் ரொம்ப நாள் முதல்ல குத்திட்டு இருப்பேன் நான். அப்புறம் மறுபடியும் வாங்கியிருக்கேன். இது எதுக்கு? இந்த பழம் மூடுறதுக்கு. இந்த பழம்லாம் வந்து கொசு வருது இல்ல, கொசுல அந்த பூச்சி மாதிரி ஒன்று பறந்துட்டே இருக்கு, வண்டு ஊசி பூச்சி மாதிரி எதாவது பறந்துட்டே இருக்கு. அதுக்காக சரி சின்னதா அதனால தான் வாங்கினேன். ஓகே ஓகே. பெருசா ரொம்ப பெருசா இருக்கு. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போறேன். மம்மிக்கு பெடிக்யூர் பண்ண போறோம். பெடிக்யூர் இல்ல பெடிக்யூர். பெடிக்யூர் இது வாங்கிட்டேன், மம்மிக்கு பண்ணிடலாம் வீடியோ பண்ணானே. ரெசிபியா சரசு சாரதி வந்து என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. வெளியே வாங்க ஒரு வழியா வெளியே போயிருக்கேன். இல்லைன்னா 8 மணிக்கு தாங்க போனேன். ஆக்சுவலாக கிளம்பவே மாட்டேன். சரசு போட்டிருந்தேன். ஒரு வழியாக கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டான். அப்புறம் மூக்குத்தி ஒன்று உடஞ்சிருச்சு எனக்கு, வேற மூக்குத்தி இல்லை. அப்புறம் சாரி மூக்குத்தி ஒன்று வாங்கி கொடுத்தான். காமிங்க. மூக்குல போடல, நான் வாங்கி கொடுத்துருவேன் விட்டேன். நான் வேணா பரவாயில்ல, இந்த உடஞ்சிச்சு இந்த மூக்குத்தி வேணான்னு நினச்சேன். ஆனால் சாரி விட மாட்டேன்னு வாங்கினேன். 3 கல் மூக்குத்தியா? நல்லா இருக்கு. The next morning. உடனே சொல்லி கேமரா திருப்பி இப்போ நான் கூகுளில் சர்ச் பண்ணுறாங்க. நான் செய்யறதை பார்த்துட்டு நீ பாருங்களேன். சர்ச் பண்ணி எப்படி பேசுவேன்? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை எனக்கு ஆனுவல் டே. என்னெல்லாம் வந்து 2:30 மணிக்கே கூப்பிட்டாங்க. மணி இப்போ 2 ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. 2 ஆயிடுச்சு. நம்ம டக்குன்னு போனோம். அம்மா அப்பா வந்து ஈவினிங் 5 o'clock வருவாங்க. ஸோ மம்மி வந்து இன்னைக்கு பருப்பு சாதமும் அதுனா அவரைக்காய் பொரியலும் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். ரோமா எப்படி இருக்கு? காய் எப்படி இருக்கு? ரோமா எப்படி இருக்கு? காய் எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படி இருக்கு? சரி அப்பா வீடியோ எடுக்கலாம் சொல்லு. அப்போ சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லு. சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? பானஸ்க்கு லவ் யூ சொல்லு. லவ் யூ. லவ் யூ சொல்லு. பிரசித்தியா வந்து லவ் யூ சொல்லியிருக்கா, அதனால 2 கையை சேர்த்து வைக்கிது பாருங்க. மணி 2:30 ஆயிடுச்சான். பிரசித்தியாவோட டார்ச்சர் தாங்க முடியல. மணி 2:30 கூட இல்ல, மணி 3:09 ஆயிடுச்சு. 2:45 ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நைன்றா தலை கூட துவட்டல. அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். பின்னது கூட இறங்கல. அவனை டார்ச்சர் பண்றாங்க. மணி 5 மணி. சீக்கிரம் நீ பேசிட்டே இருந்தா ஓடிடுவேன். டைம் ஆயிடுச்சு. ஆல் தி பெஸ்ட். பாருங்க, இவளை வந்து அங்க விட்டுட்டு திருப்பி வந்து இவளை கூட்டிட்டு போயிட்டு திருப்பி ஃபங்க்ஷன் போகணும். அப்பா வயித்துல அடிக்க கூடாது. பிரசித்தியா ஸ்கூலுக்கு வந்தோடனே செம்ம ஜாலியாக ஆகிட்டா. டான்ஸ் ஆடுற வைப்ரேஷனில் என்னை கண்டுக்காம கூட அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தா. விட்டோடனே துரத்திட்டாங்க. நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. நான் பிரசித்தியாக விட்டு வந்துட்டேன். போயிட்டு ஒரு 5 மணிக்கு ரிட்டர்ன் ஆகணும். பயங்கரமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
பிரசித்தியாவை இறக்கி விட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தால் அப்படியே மழை பெருசாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. திருச்சியில் 2 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கண்டினியூஸாகவும் பெய்யறதில்ல, விட்டு விட்டு தான் பெய்யுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆனுவல் டே ஓப்பன் கிரவுண்ட் நடக்க போகுது. எப்படி நடத்துவாங்கன்னு தெரில, பார்ப்போம். லெட்டர் ஸ்ப்ரே மழை நிற்கட்டும், ஏன்னா பிள்ளைங்களாம் டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிடுவாங்கல்ல. இந்த மழைக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பக்கம் மருமகள் கூட்டுறாங்க, அந்த பக்கம் மாமியார் கூட்டுறாங்க. கீழே அங்கே பாரு ஏய் ஏய் சரோஜா தேவி இறங்கி தான் கூட்டுவாங்க. சொல்கிறதே கேட்க மாட்டாங்க இந்த மம்மி, வேறு மட்டும் கூட்டுறாங்க. இவ்வளோ தூரம் எனக்கு கூட்ட தெரிஞ்சதுக்கு இந்த படியை கூட்ட தெரியாதான், எப்படிலாம் பண்ணுறாங்க. வீடு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டேன், நான் வாசப்படி கூட்ட தெரியாதுன்னு வேற சொல்கிறேன். உனக்கு தெரியாது அப்படின்றாங்க. இன்னும் பாருங்கள், அரைகுறையாக தான் கிளம்பி வந்திருக்கேன், முழுசாகவே கிளம்பல. இதை எடுத்துக்கிட்ட டைம் 1 hour, நான் எடுத்துக்கிட்ட டைம் 10 நிமிஷம். பாருங்கள், தலை சீட்டே வராங்க மேடம். மணி இப்போ 5. தலை சீவிட்டே வரா பாருங்க. ஸ்கூல் டேக்கு டைம் ஆச்சு, 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சீக்கிரம் சீக்கிரம் வா. கேட்குது. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு இந்த ரோடே இவ்வளோ கன்றாவியாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது ரோடு. இங்கே தான் நடந்துகிட்ருக்கு, வெளிச்சமெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. சரசி ஆச்சரியப்படுறான். Buzzwords were created for students and parents to check the performance of their awards. Smart classes with latest technology. எங்கள் மம்மி என்ன பண்ணாங்கன்னா, மணியாச்சு போங்க அந்த பிள்ளை அங்கே தவிக்கும், அம்மா அப்பா வரலையா நீ எட்டி பார்க்கணுன்னாங்க. அங்கே வந்து பார்த்தா வழக்கம் போல் எல்லா ஃபங்க்ஷனுமே மெதுவாக தான் ஸ்டார்ட் ஆகும். இதை நம்ம எப்போவுமே தெரிஞ்சுக்கணும். ஆனாலும் ஒரு 1/2 மணி நேரம் முன்ன பின்ன வந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கே வந்து பார்த்தா இன்னும் எதுவுமே ஸ்டார்ட்டே ஆகலை. வெளியில் வந்து கொஞ்சம் சிப்ஸ் வாங்க வந்துருந்தேன். ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுதோ இல்லையோ, வானம்லாம் மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அப்படியே இருட்டிக்கிட்டு வந்துச்சு. எல்லா பேரண்ட்ஸும் ஐயோ நம்ம பிள்ளை ஷோ ஸ்டார்ட் ஆகுமே அப்போன்னு பார்த்து மழை பெஞ்சுவேன்னு பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தோம். மழை வேற அட்லாஸ்ட் நாங்கள் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சுங்க. அது மழை பேஞ்சிச்சு, கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் டான்ஸ் ஆரம்பிக்கலை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக டான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. மழையாக குழந்தைங்களாம் ஆடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கேஜி குழந்தைங்க இல்லாமல் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சாங் தானே, ஸோ வெல்கம் டான்ஸுக்கு கிளாசிக்கல் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டீஸ் வந்தாங்க. குட்டீஸ் வந்தப்போ கொஞ்சம் மழை கம்மியாயிடுச்சு. இவங்க வந்து கேஜிஸ், ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வர போகிறாங்க. நம்ம பிரசித்தியோட டான்ஸ். டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ விட்டா பைட்டு பொண்ணா ஏறும் இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாட்டி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். Selfie pulla, give me a umma, selfie pulla, give me a umma. Let's take a selfie pulla, give me a umma, selfie pulla, give me a umma. Photoshop பண்ணாமல் ஃபில்டர் ஒன்னும் போடாமல் ஓ முகத்தை பார்க்கும் போதே நெஞ்சம் அள்ளுது. ஐசு இல்ல அது பாவும் இல்ல, உன் பேர் சொன்ன நாக்கெல்லாம் திக்குது. வெள்ளனுக்கு பசி எடுத்து உயிர் துடிக்க, உன்ன நாக்க வச்சு ஒன்ன கொஞ்சம் அது கடிக்க. பரவாயில்ல, மழை வந்து நம்ம பிள்ளைங்க டான்ஸை டிஸ்டர்ப் பண்ணல நாங்களாம் நினச்சிட்டு இருந்தா,
பாட்டு கட் ஆகிடுச்சு, அதாவது கரண்ட்டு கட் ஆகி டான்ஸை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே எல்லா பிள்ளைங்களும் முழிச்சிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எப்படி அண்ணா டான்ஸ் முடிஞ்சிச்சுன்னொடனே அவங்க தந்தையோட ஓட்டத்தை பாருங்கள், வேகமாக ஓடுறாரு. என்னால் துரத்திட்டுலாம் பின்னாடி ஓட முடியல. நான் கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து சேர்ந்துட்டு ஒரு வழியாக. ஆனால் இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தார். ஒவ்வொரு குழந்தைங்களாம் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா ஆடினியா? ஆமாம், உனக்கு எதுவும் கொண்டு வரல ட்ரெஸ்ஸு. பின்னாடி போ, பின்னாடி போ, மாற்றிக்கலாம். பாருங்க, பிரசித்தியா சூப்பராக டான்ஸ் ஆடினா. டான்ஸ் ஆடிட்டு அவளுக்கு மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இதே ட்ரெஸ்ஸில் போகலாம், நல்லா இருக்கு. இங்கே கல்ட்டெல்லாம் இடம் இல்லை, வேறு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம், ஆனால் மாற்ற டைம் இல்லை. சரி, இதை கழட்டிக்கோ, அது நல்லா இருக்கும். நான் வந்து இந்த ஸ்கூல்ல 10 வருஷம் படித்தேன். 10 வருஷமும் நான் ஒரு வருஷம் கூட இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கேன். அதே ஸ்கூல்ல வந்து அவங்க மகளும் ஆடுறதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஆனால் இவளோட ஸ்டாஃப்ஸ் எல்லாமே என்ன மாதிரியே இருக்காங்க. ஆனால் ஆடுறது உன்னோட சூப்பராக ஆடுறான். ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். என்கிட்ட கொஞ்சம் கொடுத்துருக்கேன், அவள்கிட்டே நிறையா இருக்கு. ஏன் பிரசி சூப்பராக இருக்கு. 2 பேரும் பண்ணுற அட்டுலேன்னு தாங்க முடியல. பலமா அப்படியே பிரசித்தியா வர மாட்டாலாம். இங்கே மேக்கப் போட்டு தான் வருவாளாம். உள்ளே இருந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு டாம் பாய் மாதிரி ரெடி ஆகிட்டா. இதில் போனி டெயில் போட்டு தான் ரெடி ஆகலாம். டாம் கேர்ளா? டாம் கேர்ள். இப்படி தலை சீவிட்டு தான் வருவாங்களாம் டாம் கேர்ள். ஒரு வழியாக வந்து இந்த குட்டி மாடலை ரெடி பண்ணிட்டோம் அடுத்த ஃபங்க்ஷன் கூப்பிட்டு போகிறதுக்கு. ஆனால் இந்த ஸ்கூல் டே எல்லாம் ஜாலியாக இருக்கும். பட் வந்து அந்த முன்னாடி நடக்கிற ஸ்பீச் தான் கொஞ்சம் கடுப்பாகும். ஆமாம், எல்லாம் இங்கே இருக்காங்க, நாங்கள் கிளம்பி ஓடிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வரப்போ ஏதோ நினச்சேன், அது செல்ஃபி பாயிண்ட்லாம் வச்சுருக்காங்க ஸ்கூலில். நல்லா ஒரு இனோவேட்டிவாக பண்ணியிருக்காங்க. பிரசித்தியா ஹாய் சொல்லு. இங்கேருந்து பிரசித்தியா செல்ஃபி பாயிண்ட்ல இருந்து. என் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நின்றுட்டு சாப்பிட்றாங்க, உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க, படுத்துட்டு சாப்பிட்றாங்க. இப்போ வந்து இதனா ரவுண்ட் ட்ராலி ஷாட்டில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல் டான்ஸ் ஆடினது மட்டும் போதாதுன்னு இங்கே வந்து பிரசித்தியாக செம்மாட்டம் ஆடிட்டு இருந்தா. கால் வலிக்குமா வலிக்காதான்றது வீட்டுக்கு வந்து எங்களை அமுத்திவிட சொல்லும் போது தான் தெரியும். இங்கே பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்புறோம். மணி 10 ஆயிடுச்சு. பிரசித்தியா ஆட ஆரம்பித்தவன் ஆடிக்கிட்டே இருந்தான். அவன் நிறுத்தவே முடியல. ஆடி டயர்டாகிட்டு இப்படி ஒரு வழியாக இழுத்து கூட்டிகிட்டு போகிறேன். எங்கள் அம்மா வேறு எங்கள் செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க, ரொம்ப வச்சு வைக்க முடியாமல் கிளம்பிட்டோம். ரோமா வந்து ஒரு ஃப்ரூட் அடிக்ட்டு. எல்லா ஃப்ரூட்ஸு, எல்லா காய், எல்லா சத்தான பொருளும் சாப்பிட்றோம். உட்காந்து ஆரஞ்சு சோலையை அழகாக உடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ரோமோ, நாங்கள் எல்லாம் மிஸ் பண்ணியா? மிஸ் பண்ணியா எங்களை? மிஸ் பண்ணியா? சாப்பிட்டியா ரோமோ? என்ன சாப்பிட்ட? பால் குடிச்சியா? இட்லியா? ஃப்ளைங்குப்பா. ரோமா வந்தோன்னே என்கிட்ட ஒடியாந்துருச்சு. இப்போ எங்கள் அம்மா ஒரு பெரிய டாஸ்கில் எங்களை மாட்டி விட்டாங்க. டோரை வந்து லாக் பண்ணவங்களுக்கு ஓப்பன் பண்ண தெரியல. நல்லா மாட்டிக்கிச்சு. ரோமா பாருங்க, அவங்க அப்பா கூப்பிட்டுச்சு,
அப்பா அப்பான்னு 2 தட்டி கூப்பிடுச்சு. திரும்பலன்னா என்னன்னு கூப்பிடுவ? விஜய் அம்மா. நானும் அம்மா அம்மான்னு என்னையும் கூப்பிடுவோம். திரும்பலன்னா சரசுன்னு கூப்பிடுவோம். சரசு சொல்லு. விஜய் சொல்லு. விஜய். எங்கள் வீட்டு இந்த இன்ஜினியரிங் வேலையெல்லாம் சரசு தான் பண்ணுவா. படிக்காத மேதை. ஆனால் இன்ஜினியரிங் படித்த என் வீட்டுக்காருக்கு இதெல்லாம் பண்ணுவேன், பட் வந்து கொஞ்சம் சலுப்பு. I'll do it. திறந்துருவான், வெற்றிகரமாக திறந்துருவான். ஒரு தடவை நாங்கள் மாட்டிட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஆமாம், ரொம்ப நேரமாக சரசு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. முடிஞ்சுதா இல்லையா? ஏ சூப்பரு. ஏ ரோமா, ஓவர் ஆக்ஷன். என்ன வேணும் உனக்கு? ரோமா எப்போவும் எங்களோட தான் படுக்கும். இன்னைக்கு வேணும்னே வர மாட்டேன்னு மம்மி கூட தான் படுப்பேன்னு வம்பிழுத்துட்டு படுத்து கிடக்கு. வாடி, வரமாட்டியா? சரி போ. குட் நைட் மம்மி. டாட்டா. The next day. இன்னைக்கு சனிக்கிழமை, பிரசித்தியாவுக்கு வந்து ஸ்கூல் லீவு. அதனால் வந்து இந்த அம்மா லேட்டாக எழுந்திரிச்சிட்டு வீட்டை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இசை இல்லாமல் சுத்தம் பண்ண மாட்டாங்களாம். இவங்க பெரிய இசை வாணி, அதனால் இசையோடு தான் வந்து சுத்தம் பண்ணுவாங்களாம் வீட்டை. என் பேர் சரஸ்வதி. அதனால வந்து இசை, கலை அதுலெல்லாம் வல்லுநராக இருப்பேன் நான். சரிங்க. அதோட நான் வீட்டுக்கார் சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தேன். நான் எல்லாமே செய்கிறேன், ஆனால் ரொம்ப மெதுவாக செய்கிறேன். அந்த டயத்துக்குள்ளே செய்கிறது இல்லை. இது வந்து நான் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அது கரெக்டானா நம்ம வீடு தானே, வெளில போனால் நம்ம கரெக்டாக செஞ்சுருவோம். நம்ம வீடு தானே பொறுமையாக செய்வோம். அந்த மாதிரி தான் நான் செய்கிறேன். பேட். டயர்லாம் போயிடுச்சா? பிரசித்தியா நேற்று என்னென்ன ஆட்டம், ஸ்கூலில் ஒரு ஆட்டம், அந்த ஃபங்க்ஷனில் ஒரு டான்ஸ்னு சொல்லிட்டு சரியான டான்ஸு, செம்ம டயர்டில் படுத்து தூங்கிட்டா. எங்கள் அம்மா காலம்த்தி, ரோமாலாம் காலம்த்தி விட்டாங்க நைட்டு. ரோமா இன்னும் வந்து தூங்கிட்டு இருக்கு, ஜாலியாக தொட்டில்ல மேலே படுத்துருக்கனால தூங்கிட்டும் நாங்களும் விட்டுட்டோம். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சு குளிச்சு ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிள்ளைங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு சண்டே, சாட்டர்டே சொல்லிட்டு சாட்டர்டே இன்னைக்கு மாவு எடுத்து வச்சிட்டேன். சரி வீட்டில் நான் கொஞ்சம் நான்வெஜ் குருமா ஸ்டைலில் தூங்குவோம். முட்டைக்கோஸ் குருமா வச்சுருக்கேன். வச்சு ஒரு 2 சவுண்ட் விட்டுறேன்னா குருமா ரெடி ஆகிடும். நீங்கள் நாங்கள் வெளில போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் காலையில் சீக்கிரம் செஞ்சுட்டு மதியானம் எங்கேயாச்சும் வெளில போயிடுவோம். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா டாப் ராமன் செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மம்மி கொஞ்சம் வேலை, நாங்கள் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துருந்தனால டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி லஞ்சுக்கு பிரேக் விட்டுட்டோம். பிரேக் விட்டதுனால மேகி செய்யலான்னு முடிவு பண்ணோம். நானே செஞ்சு தரேன், நீங்களாம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு நான் மேகி செஞ்சுட்ருக்கேன். கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாம் ரெடி டு ஈட்ன்ற கண்டிஷனில் இருக்குது. கொஞ்சம் சூப்பியாக இருக்குது, அதை ஹையில் வச்சு சரி பண்ணிடலாம். ரெசிபி ஆல்ரெடி வெளில போய் சாப்பிட்டு வந்துட்டா. அதனால் எங்கள் 3 பேருக்கு தான் செஞ்சுருக்கேன். மேகி வந்து கம்ப்ளீட்டாக போகுது. 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா மழை, ஆனுவல் டே, ஃபங்க்ஷன், பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக போச்சு. பிரசித்தியாவும் முன்னையோட நல்லா ஓப்பன் அப் ஆகிட்டா. நல்லா ஆல்ரெடி அவர் நல்லா ஆடுவா. சில இடத்துலலாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் போனால் அவர் சீக்கிரத்தில் ஆட மாட்டாங்க. இந்த டைம் எல்லாமே செம்மையாக பண்ணால் ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு அவள் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறப்ப மற்றவங்க அவங்கள என்கரேஜ் பண்ணுறப்ப, நம்ம ரிலேட்டிவ்ஸ் அதுவும் வெளியில் என்கரேஜ் பண்ணுறா, நம்ம ரிலேட்டிவ்ஸ் என்கரேஜ் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க அவள் பெர்ஃபார்மன்ஸை. ஸோ ரொம்ப ஹாப்பி அந்த நோட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் நிறைய தடவை சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா லாஸ்ட் 1 மந்த்தாக நம்ம வீடியோக்கு நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம ரெகுலராக வீடியோஸ் போட்டு தான் இருக்கோம். ஸோ சாரா விஜய் சர்ச் பண்ணி வீடியோஸ் கொஞ்சம் நாளைக்கு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு திரும்ப நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். நானும் சரசி இப்போ ஒரு ஷாப்பிங் கிளம்பிட்டோம். மம்மியும் கூட்டிகிட்டு கிளம்புறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டூர் பிளான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது எங்கே போகிறோம் என்னென்னன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். ஒரு நியூ டூர் சீரியஸ் நம்ம சேனலில் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. ஸோ அந்த ஒரு பிளான் பண்ணி அந்த சீரியஸை நம்ம ஐடியா பண்ணியிருக்கோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்க போது வரப்போகிற நாட்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்றத நீங்கள் கீப் ஆன் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்குள்ளே அடுத்த வீடியோ வந்துடும். போலாமா? இப்போ வீடியோ முடிச்சுட்டு தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லவ் யூ பார்ட்னர்ஸ். டேக் கேர். பை பை. லவ் யூ ஆல். லவ் யூ ஆல். இது சாரா விஜய் ஃபேமிலி. விஜய் சைனிங் ஆஃப். டாடா.